இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டில் நீங்கள் சொல்லபடி அவங்களோட தலைமுடியோட ஒரு ஷேப்பில் அவங்க ஃபேஸ் ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டாங்க. ஓகே வி ஹாவ் அனதர் ஆப்ஷன் அப்படின்னு தான் வராங்க இல்லையா? ஓகே ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வி வில் ட்ரை திஸ் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடியெல்லாம் ரொம்ப போனதுக்கப்புறம் டக்குன்னு நேச்சருக்கு வந்துடுவாங்க. அப்போதான் வந்து அவங்களுக்கு வந்து உடனே வேறு டு எண்ட் அப் வித் அப்படின்னு சொல்லி இது மட்டும் இல்லை, ஹேர் அயனிங், ஹேர் டாங்ஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த ஹேர் அயன் பண்ணாத ஒரு யங்ஸ்டரும் இல்லை, ஹேர் டாங் பண்ணாத யங்ஸ்டரும் எல்லாரும் வீட்லேயும் வாங்கி வச்சுட்டாங்க. முன்னெல்லாம் இது வந்து பார்லரில் தான் அவைலபிளாக இருக்கும். இப்போ வந்து ஆன்லைனில் எல்லாமே அவைலபிள். ஸோ எல்லாம் வந்து 1500 to 2000 வாட்ஸ் எல்லாமே. ஸோ அதை வச்சு இப்படி சுருட்டிக்கிறதும் ஸ்ட்ரெயிட் பண்ணுறதும் வீட்லேயே டெய்லி அவங்களே மிரரை பார்த்து செய்கிறாங்க. ட்ரெடிஷ்னலாக வந்து நீங்கள் தலையை உலர்த்திக்கிறதுக்கும் ட்ரையர் போடுறதுக்குமே எத்தனை டிஃப்ரென்ஸ் இருக்கு. ட்ரையரை விட எவ்வளோ மடங்கு. அதான் அந்த லெவலுக்கே வந்து தெர் இஸ் எ டிஃப்ரென்ஸ். யூ ஆர் ஷோயிங் டைரக்ட்லி டு த ஸ்கேல்ப். அதனால அதுவும் வந்து ஒரு பால்னஸ்க்கு யூ ஆர் ப்ரிப்பேரிங் யுவர் செல்ஃப்னு சொல்லுவோம் நாங்கள். அடிக்கடி நீங்கள் போட்டுட்டே இருந்தீங்கன்னா யூ ஆர் ஒன்லி மேக்கிங் இட் யூ ஆர் லீடிங் தட்ஸ் இட். அதை விட இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ் இது ரொம்ப ஹார்ஷா இருக்கு. அதெல்லாம் வந்து பீப்புள் இதை பார்க்குறவங்க அட்லீஸ்ட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்க பண்ணிக்கணும் அப்படின்றது தான். அதுக்காக தான் நம்மளும் கைட் பண்ணுறோம். கேர்ஃபுல்லாக பண்ணுறதுன்னா என்ன பண்ணுறது? அது ரூட் கிட்ட போடாமல் இந்த மாதிரியான ஸ்ட்ராங் கெமிக்கல்ஸை ரூட், ஏன்னா அதில் தான் லைஃப் இருக்குது. ஸோ அங்கே போய் இதை போடும்போது பேர்ன் ஆகிடுறது. பட் அந்த ரூட் கிட்ட போடாமல் தள்ளி பண்ண முடியும். அது சில பேர் தெரியாமல் ஓனாக பண்ணிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு யூடியூப்பை பார்த்து ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணி ஃபுல்லாக பேர்ன் ஆகிட்டு வந்திருக்கா. ஸோ அது வந்து இன்னுமே என்ன பண்ண முடியும்? ஸோ திருப்பி அந்த முடியெல்லாம் கொட்டி வேறு ஹேர் வளரும்போது தான் அது சரியாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு டேமேஜிங்கான சில ட்ரீட்மெண்ட்ஸும் சில பேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக தான் இப்போ இருக்கிற ட்ரெண்டில் என்னென்னா எல்லாரும் யூடியூப்பில் பார்த்து அதில் என்னென்னலாம் சொல்கிறது. பட் நாட் எவ்ரிதிங் இஸ் கரெக்ட். அதே மாதிரி இந்த டாட்டூ பண்ணுறது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டாட்டூ நான் ஒன்றும் நினைக்கவே முடியாது. பிகாஸ் அது வந்து ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஏதாவது சொன்னால் நம்மள தான் ஓரம் கட்டிடுவாங்க. இந்த ப்ரோக்ராம் யார் பண்ணினது அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க. டாட்டூஸை பற்றி பேசினவங்கெல்லாம் யார், நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வைரலாக வந்து சின்னதாக பச்சை குத்திப்பாங்க. யாரோட பேராது இருக்கும், இல்லைன்னா ஒரு பூ இருக்கும். இப்போ கூட நீங்க டாட்டூஸை பச்சை குத்திக்கிறதுன்னு சொல்லி பாருங்க, அவங்களுக்கு வர கோவம். பச்சை குத்துறதோட கூட பிக்மெண்ட் சேர்த்து உள்ள தள்ளுறாங்க நம்மளோட ஸ்கின்குள்ள. டாட்டூஸ் ஸ்டில் இது இல்லையா? இட்ஸ் குவைட் டேஞ்சரஸ். பட் ஃபுல்லா பாடி ஃபுல்லா பண்ணிக்கிறாங்க எல்லாரும். அதுக்கப்புறமா அவங்களோட ஒரிஜினல் ஸ்கின் அவங்களால எப்போ பார்ப்பாங்களா தெரியாது. நம்ம கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கை ஃபுல்லா பண்ணிக்கிறாங்க. உடம்பு பேக் எப்படி தான் பண்ணிக்கிறாங்களோ தெரியல. அது வலிக்காது. அது கொஞ்சம் வலிக்கும். சில பேருக்கு வலிக்கும், சில பேர் வலி இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. சில பேர் எனக்கு ரொம்ப வலி, ஆனால் நான் பொறுத்துட்டேன். ஏன்னா பிளட் வருது இல்லை பண்ணும்பொழுது. ஸோ அதனால பண்ணும்போது உங்களை வாட் வில் பி யுவர் ஃபீலிங்? I don't do it at all, but I just do. Maybe you are scared of it. No, I don't get into this kind of cruelty, beauty with cruelty எல்லாம் நான் பண்றது இல்ல. அது வந்து என்னன்னா நம்ம ஐப்ரோஸ்ல ஒரு சின்ன கேப் இருக்குன்னு வைங்களேன், அதை வேணா சும்மா லைட்டா ஃபில் பண்ணுவோம். யாருக்காவது ஒரு மச்சம் வச்சுக்கணும்னு ஆசையாக இருந்தால் அந்த மச்சம் வச்சு விடணும். அந்த மாதிரி குட்டியாக ஏதாவது பண்ணுமே தவிர இந்த மாதிரி ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக டாட்டூ நான் பண்ணுறது இல்லை. ஸோ அது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா அது கொஞ்சம் குவைட் ஸ்கேரி. அதனால் அதை பார்த்து பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஐ மீன் மைல்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஹெவியாக இப்படிலாம் போச்சு. ஓவர் டூ பண்ணும்போது தான் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வெதர் இட்ஸ் ஹெர்பல் ஆர் வெதர் இட்ஸ் இன்ஸ்டன்ட் எதுவாக இருந்தாலுமே ஓவர் டூ பண்ணாமல் இருந்தால் அது ரொம்பவே அது பண்ணவே கூடாது. பட் அதே மாதிரி நீங்கள் இப்போ இந்த தலைமுடிக்கு சொல்கிறீங்க. பட் see there is a very big issue as unwanted bodily hair. அது வந்து பெரிய இஷ்யூ. இப்போ இட் இஸ் நாட் வித் ஐ மீன் டீனேஜர்ஸ் ஆர் 40+ அது மாதிரிலாம் கிடையாது. இப்போ வரவங்க எல்லாரும் ஆஃப்டர் போஸ்ட் மெனோபாசல். அதுக்கு என்ன உங்களதில் என்ன வச்சுருக்கீங்க ட்ரீட்மெண்ட்? ஆக்சுவலி வி ஆர் டூயிங் ஒரு பப்பாளி எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து எடுத்த ஒரு க்ரீமை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதோட சீரமை யூஸ் பண்ணுறோம். அதை யூஸ் பண்ணிவிட்டு வி ஜஸ்ட் அலோவ் தட் டு பெனிட்ரேட் இன் டு த ஸ்கின். ஸோ இது வந்து ஹெர்பலாக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். பட் நிறைய பேர் வந்து லேசருக்கு போகிறாங்க, விச் ஐ எம் நாட் டூயிங். டாக்டர்ஸ் தான் லேசர் பண்ணுறாங்க. அந்த லேசருக்கு போயிட்டு வந்து எனக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது, இது ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் என்ன இருக்கும் அப்படின்றது தான் தெரியும். சைடு எஃபெக்ட்ஸ் என்ன இருக்கும் அப்படிங்கிறது என்னென்னா இட் இஸ் குவைட் விசிபிள்.
நிறைய பேருக்கு வந்து இந்த லேசர் பண்ணினவங்களுக்கு தரிச இந்த மாதிரி மார்க் அது see instead they can be with that but we have a wonderful product for it என்னன்னாக்கா see there cannot be a product hair remover அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. if it is a hair remover it is growing again with better thickness அப்படி தான் வரும். ஸோ இதுக்கு வந்து யூ ஹாவ் டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் டிசைட் பண்ணும். அதை வந்து கொஞ்சம் தின்னாக்கலாம். ஸோ அந்த தின்னாக்கி அப்படியே வந்து அதை அரெஸ்ட் பண்ணுறது அரெஸ்டிங் தட் பட் இட் டேக்ஸ் 1 year டெஃபினட்டாக 1 year ஆகும். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் என்ன எதெல்லாம் போடுறோம் அதில் அப்படின்னு சொன்னாக்கா அது மெயினாக வந்து குப்பைமேனி கீரை இருக்கும். குப்பைமேனி கீரை அது எவ்வளவு சாஃப்டாக இருக்கும் அந்த மாதிரி ஸ்கின்னை வந்து அது சாஃப்டாக இருக்கும். அதோட மெடிசினல் எஃபெக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின்னை சாஃப்ட் ஆக்கிடும். அது ஸோ தட் இஸ் ஒன். குப்பைமேனிக்கீரை, கோரைக்கிழங்கு, அதுக்கப்புறமா நித்தியமல்லி செடியோட வேர், அந்த வேருக்கு தான் வந்து இந்த அன்வான்ட் ஹேர் அப்படின்னு வரும்போது இப்போ இந்த ஒரு 4-5 இதோட காம்பினேஷனோட பண்ணுற இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து இஃப் யூ அப்ளை ஃபார் த ஹோல் ஃபேஸ் your eyebrows will not be disturbed. Eyelashesக்கு ஒன்றும் ஆகாது. பட் where the change has come after puberty, so bond frame is bond frame, அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். It arrests the whatever has happened இதெல்லாம் எப்போ வருது? நார்மலாக puberty ஏஜ் தான் வருது. சில இப்போ வந்து போஸ்ட் மெனோபாஸ் அதில் வருது. ஸோ இதை மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நாங்கள் இன்னும் என்ன சொல்லுவோன்னா குயிக்காக வரணும். சில பேர் இதுவும் பெரிய ப்ரெசன்டேஷனில் அவங்களுக்கு ஒரு பெரிய இதுதான் இது. அந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் இதை அப்ளை பண்ணும் பொழுது ஒரு நாளைக்கு 2 தடவை போடுங்க. மார்னிங் அண்ட் ஈவினிங் போட்டுட்டு இந்த பியூமி ஸ்டோன் இருக்கு இல்லையா, பியூமி ஸ்டோனில் அதை டிப் பண்ணிவிட்டு ரிமூவல் போது ஆப்போசிட் சைடில் யூ ஹாவ் டு ரிமூவ் டு அரெஸ்ட் இட். பட் இட் ஹாஸ் அ வெரி குட் எஃபெக்ட் அண்ட் ஆனாலும் ஒரு நல்ல நிரந்தரமான இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ என்ன வேணா அவங்க பண்ணிக்கிட்டோம், அவங்க எது வேணாலும் அவங்க பண்ணலாம். இவங்க வந்து தே கோ ஃபார் பார்லர்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன தெரியுமா, அந்த யூடியூப்ல பார்த்து சில பேர் வந்து ஒரு சின்ன ரேசர் மாதிரி ஒன்னு எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. it is skin will go male மாதிரி. Because many people they could not go to the parlor. இந்த 1.5 வருஷமா பார்லர்லாம் போக முடியாதனால நிறைய பேர் வீட்லயே என்ன பண்ணலாம் இந்த பொடிகளுக்கும் ஆக்சஸ் கிடையாது, அது தெரியவும் தெரியாது நிறைய பேருக்கு. அதனால இந்த சின்ன ஒரு ரேசர் எடுத்து இங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மாதமே அவங்களுக்கு வளரும்போது, நாட் அடுத்த மாதம், அடுத்த ஒரு வாரம் 10 நாள்லேயே ரொம்ப திக்காக வளர்ந்துருக்காங்க. ஆனால் அதை பார்க்கும்போது அது ரேசர் மாதிரியே தெரியல. ஆட்ல பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு பென் மாதிரி இருக்கு. அந்த மாதிரி செய்யும்போது அது வந்து மேலோட ஸ்கின் மாதிரி ஆயிடும் இல்லையா? இந்த மாதிரி வரது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி இவங்க செய்யும்பொழுது வாட் ஹேப்பன்ஸ், இப்போ வந்து காஃப் மசில்ஸ்லாம் பிளாக்கா டாட்ஸ் வருது. அது எதனாலனா இவங்களா வந்து ரிமூவர்ஸ் பண்றதுனால அவங்க பண்ணிக்கும்போது அது தட் எண்ட்ஸ் அப் வித் நர்வஸ் இஷ்யூஸ். அந்த ஹேர் வந்து it takes a different turn. அப்படி போகும்போது இன்க்ரோன்ல வந்து அது எப்படி எடுக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நர்வஸ் இஷ்யூஸ்லாம் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. மேம் இப்பெல்லாம் என்ன தெரியுமா, எல்லாருக்கும் வந்து இமீடியட்டாக வெளுப்பாகணும், ஃபேர் ஆகணும். அதுவும் ஸோ நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கும்பொழுது வித்தின் 1 டேக்குள்ளே நீ வெளுப்பாக்கலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு இது போடுறாங்கன்னு வைங்களேன், அதுக்கு தான் மேக்ஸிமம் ஹிட்ஸ் இருக்கும், அதுக்கு தான் மேக்ஸிமம் வியூஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரே நாளில் உன் தொப்பையை எப்படி குறைக்கலாம் அப்படின்னா அதுக்கு மேக்ஸிமம் வியூஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் வேர்ல்டில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். அந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ரெமெடிஸ் நல்லதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னீங்க, வெளுப்பாகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆமாம். அது எப்படின்னாக்கா எப்போவுமே வந்து ஒரு ஃபேராக இருக்கிறவங்களுக்கு டார்க்காக இருக்கிறவங்களுக்கு பார்த்தா தப்பாகவே தோணாது. வேறஸ் ஒரு டார்க்காக இருக்கிறவங்களுக்கு ஃபேராக இருக்கிறவங்களை பார்த்தா நம்ம ஏன் ஃபேராக இல்லை அப்படிங்கிற ஒரு இட்ஸ் சைக்காலஜி. ஆனால் they have to understand first. ஆக்சுவலி பார்க்க போனான்னா எனக்கு வந்து ஒரு கிளைண்ட் எப்படின்னா கருப்பாக இருக்காங்க அப்படின்றதுனாலேயே மேரேஜ் ஸ்டாப் ஆனவங்க இருக்காங்க. அது ரொம்ப காமன், அது ரொம்ப காமன் அது. பட் நான் வந்து அதுக்கப்புறமா ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு எபிசோடில் கருமையிலும் அழகு, எஸ் அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து டார்க் அப்படின்னு சொல்லி வந்து ஃபேராக கேட்குறாங்க இல்லையா, கருப்பாக இருக்கிறதுல எத்தனை பியூட்டி இருக்குது தெரியுமா? கருப்பாக இருக்கிறவங்களுக்கு ஏஜிங் இஸ் வெரி ஸ்லோ. அவங்க வந்து எத்தனை வயசானாலும் அவங்க யங்காக தான் இருப்பாங்க, யூத்ஃபுல்லாக இருப்பாங்க, ஸ்கின் நல்லா இருக்கும். ஸ்கின் வந்து பார்த்தானா
அதில் அலர்ஜிஸ் ஒன்றும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அவங்களுக்கு வந்து ஸ்கின்ல ரேஷஸ் இருக்காது. அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு தனி அழகு, ஒரு பல்லு அப்படி ஒரு சிரிச்சானா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. முத்து போல பல்லு அப்படிங்கிறது நிறைய நம்ம வந்து ஹீரோயின்லாம் எத்தனையோ பேர் வந்து டார்க்காக இருந்து பியூட்டிஃபுல்லாக இருந்தவங்களெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கருப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சின்னு அதை வெளுப்பாக ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ரொம்ப தப்பு. ஏன்னா காட் கிவன் கலர் இஸ் கலர். ஆனால் அதே கருமை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் வந்து அவங்க மாற்றி காமிக்கலாம். அதாவது கருப்பாக இருக்காங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு சம் ரீசனில் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாத இருக்கிற அளவுக்கு அவங்க செஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப டார்க்காக இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸு, அதுக்கப்புறம் கடலை மாவு, ஈவன் முல்தானி மட்டி கூட கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஆல்மண்ட்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். அவங்க சாப்பிட்றதுல வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப எல்லாமே ஒரு சாஃப்டாக ஹேண்டில் பண்ணும். ரொம்ப காரம் எடுத்துக்கிறது, ரொம்ப புளி எடுத்துக்கிறது, இதை மாதிரிலாம் இல்லாமல் மைல்டாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிறது, ப்ளஸ் ப்ரோட்டீன்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, கொலஸ்ட்ராலை கம்மியாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரி சாப்பிட்டு இவங்க வந்து எதெல்லாம் சாப்பிடாமல் இருக்காங்களோ அதெல்லாம் இப்போ கொலஸ்ட்ரால் ரொம்ப வேண்டாம், ஃபேட் வேண்டாம்னா அதெல்லாம் அப்ளிகேஷனில் கொண்டு வரணும். இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த கருப்புங்கிறது தெரியாது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து குழந்தை பிறந்து ஒரு 2 மாதத்துக்கெல்லாம் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, ஆனால் அது வந்து அத்தனை கலர் இல்லை, அது மாற்றுறதுக்கு எதானா உங்கள்கிட்ட இருக்குமான்னு கேட்கு. நாங்கள் எங்கள்கிட்ட ஒரு பேபி ஆயில், பேபி பாத்னு கொடுக்குறோம். அதில் என்ன இதே தான் பாதாம் ஆயில், வால்நட், பாதாம் இது 2ம் போட்டால் வந்து நல்ல ஷைன் கிடைக்கும். ஷைன் கிடைக்கும்பொழுது அந்த கலர் வந்து கருப்பாக தெரியாது. அப்பவும் அது வந்து கலர் மாறும்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம். பட் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து காம்பினேஷனில் அவங்களுக்கு போட்டு கொடுக்குறதுல பொன் குழந்தையா இருந்தேன்னா கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் ரொம்ப மைல்டாக ஒரு 0.001% போடுவோம். மீதி எல்லாம் இதே தான். வெள்ளரி விதை போடுவோம், நிறைய கசகசா போடுவோம், பயத்தம் பருப்பு போடுவோம். இந்த மாதிரி எதெல்லாம் கலர் கொடுக்குமோ இதெல்லாம் கொடுத்து நம்ம நைஸாக அது என்னன்னா டால்கம் பவுடரோட ஃபினிஷில் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைக்கு அது வந்து அவங்க பாலோட கலந்து நீங்கள் போடுங்க, இந்த ஆயிலையும் யூஸ் பண்ணிட்டு போடுங்கன்னு போது அந்த கருப்பு வந்து அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுவும் வந்து ஒரு அழகாக மாறிடும். கலர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். சில குழந்தை பிறக்கும்போது கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தால் கூட ஆஃப்டர் சம் இயர்ஸ் நல்ல ஒரு மாற்றம் வர்றது. ஆனால் இந்த ஓவர் ஆங்ஷியஸாக இருக்கிறது அது வந்து ரொம்ப தப்பான ஒன்று. அண்ட் அதில் ஒரு குறையா வச்சுக்கோ. ஆமாம், அது குறையா வச்சு அதுக்காக அவங்க வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் குறையிறது அவங்களுக்கு. அந்த கருமைன்ற ஒரு ப்ராப்ளமில் வந்து எல்லாரும் என்னமோ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அது வந்து வெளுப்பாக இருக்கிறவங்க அதை பற்றி ஈஸியாக பேசிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து நார்மலி இட் இஸ் நீங்கள் சொல்ற கான்ஃபிடென்ஸ் லெவல் அப்படிங்கிறது இயற்கையை சார்ந்த ஒரு பியூட்டி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பியூட்டி அப்படிங்கிறது வந்து நம்ம உபயோகப்படுத்துகிற பொருள் இல்லை, நம்ம இருக்கிற கலரில் இல்லை, எதுலேயுமே இல்லை. இட் இஸ் வித்தின் யூ. நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாகவும் நல்ல மென்டல் பீஸோட ஒரு எல்லா விஷயத்தையுமே ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோடு இருந்து யூ ஜஸ்ட் திங்க் தட் யூ ஆர் பியூட்டிஃபுல். அதுதான் உங்களோட கான்ஃபிடென்ஸ். யூ whenever you see yourself in the mirror, you have to feel that you are the most beautiful woman in the world. That is the confidence, that will come when you use all. இந்த மாதிரி ஒரு இயற்கையாக யூஸ் பண்ணும்போது ஒன்றுமே இல்லாத ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயத்தை நம்ம ஃபேஸில் போட்டு வாஷ் பண்ணி பார்த்தா ஓ ஐ எம் லுக்கிங் ஸோ பியூட்டிஃபுல் அப்படின்னு வரும்போது யுவர் லெவல் ஆஃப் கான்ஃபிடென்சஸ் நல்ல இன்க்ரீஸ் ஆகுது. இது வந்து உங்களுக்கு மேல மேல குழந்தைங்களுக்கும் நம்ம அதையே சொல்லி கொடுக்கலாம், சொல்லி வளர்க்கணும். ஆமா ஆமா. ஏன்னா வந்து எதிர்பார்க்கறது அப்படின்றது தவறான ஒன்று தான். அது உடனே பண்ணும்போது அது கண்டிப்பாக ஹார்ஷாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேன்றது. ஐ திங்க் when they see this இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. இன்ஸ்டண்ட்டாக வரணும்னா இன்ஸ்டன்ட் நீங்கள் சொல்கிறீங்க ப்ளீச் பண்ணுறதுன்னது கெமிக்கலில் மட்டும் இல்லை, இயற்கையிலே கூட யாருமே ப்ளீச் விரும்புறது இல்லை மேம். முன்னெல்லாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ப்ளீச் மட்டுமே பண்ணிட்டு போவாங்க. ஆனால் இப்போல்லாம் உள்ள வந்த உடனே எல்லாரும் எனக்கு ப்ளீச் இல்லாமல் ஏதாவது பண்ணுங்க, எனக்கு இயற்கை சார்ந்த மாதிரி பண்ணுங்க, எனக்கு ஃபேஷியல் மட்டும் போகிறோம், அதுவும் இயற்கையான திங்ஸை வச்சு பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அவேர்னஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது இப்போல்லாம். ஃபேஷியல்லாம் வந்து நம்ம ரெகுலராக அவங்களே செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ஃபஸ்ட்டு வந்து யூ கோ வித் நாங்கள் வந்து கிளென்சர் பண்ணுவீங்க இல்லையா? கிளென்சருக்கு பதிலாக நாங்கள் நல்ல திக்காக காய்ச்சின பால் அதை சொல்லுவோம், அதை போட்டு நீங்கள் கிளென்ஸ் பண்ணிக்கோங்களா. இல்லைன்னா குக்கும்பர் ஜூஸ் வச்சு கிளென்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து கிளென்சருக்கு நம்மள்கிட்டையும் இயற்கையிலே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள்
மசாஜ் அது மாதிரி ஸ்க்ரப் ஸ்க்ரப்பருக்கு வந்து த பெஸ்ட் ஸ்க்ரப் உங்கள் செயற்கையில் இல்லாத ஸ்க்ரப் என்னன்னாக்கா நீங்கள் வந்து ஜாதிக்காய் மாசிக்காய் வால்நட் இது மூணும் வந்து ஒரு ரவை ஃபார்மில் பண்ணி அதை வந்து ஸ்க்ரப் அதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். there will be no dead cells. நீங்கள் வந்து ரொம்ப அதுக்கு வந்து சர்க்கிள்ஸ் கொடுக்க வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம், தேய்க்கிறது அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். ஜஸ்ட் அப்ளை, ஃபேஸை வெட் பண்ணிவிட்டு இந்த பவுடரை போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ தட் வில் பி அ ரியல் ஸ்க்ரப்பர். பேக்கும் அது மாதிரி தான். நல்ல இப்போ வந்து குங்குமப்பூலேயே நல்ல பேக் பண்ணுறோம். குங்குமப்பூவை வந்து ஜாதிக்காய் மாசிக்காவோட கொஞ்சம் மைல்டாக கலந்துட்டு தெர் இஸ் நோ ஈக்குவலன்ட் டு குங்குமப்பூ பேக். ஏன்னா இது ஆக்சுவலாக சாஃப்ரான் இஸ் ரியலி லைக் எ குவீன், பியூட்டி குவீன்னா அதுதானே. ஸோ அது கொடுக்குற அழகை பார்த்தீங்கன்னா இயற்கை இவ்வளவு இருக்கா, இயற்கையில் வந்து அழகுபடுத்துறதுக்கு நம்மளுக்கு இத்தனை பொருட்கள் இருக்கா அப்படிங்கிற ஒரு பிரமிப்பே வந்துடும். கிட்ஸ் எல்லாம் வருது இல்லை மேம், அதெல்லாம் வந்து இயற்கை சார்ந்து தான் வருது இப்போ எல்லாமே. இப்போ பப்பாளி இருக்குது, இப்போ வந்து ரொம்ப இதுவாக இருக்கிறது வைன் ஃபேஷியல், ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்கிறது வைன் ஃபேஷியல். ஸோ அதில் அந்த கிரேப்ஸை ஃபர்மெண்ட் பண்ணி அந்த ஜூஸ் எடுத்து எல்லாத்துலேயும் கலந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் வந்து ஒரு டைமில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இது ரொம்ப ஃபாஸ்ட். ஆல் தீஸ் திங்ஸ் ஆர் இம்போர்ட்டடா? இல்லை எல்லாமே இங்கே பண்ணுறது. ஆமாம், எதுவுமே இம்போர்ட்டட் இல்லை இப்போல்லாம். பிகாஸ் இப்போ எந்த வெளியூர்லேருந்தெல்லாம் வரதே கஷ்டமாயிடுது இல்லையா இப்போது. அதனால வெளிநாடுகள்லேருந்து வரது, அதுக்கு இம்போர்ட் டியூட்டிலாம் நிறையா இருக்குது. ஸோ அதனால எல்லாமே இங்கே தயாரிக்கிறாங்க. இப்போ ரொம்பவே ஹெர்பலாக மாறி இருக்கு எல்லாமே. எனக்கு மாறுறது, ஆமாம், நிறைய மாறி இருக்கு. ஸோ நம்ம அதை சூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அது கருமைங்கிற கான்செப்டே இல்லைன்னு சொல்கிறேன். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கருமைன்ற கான்செப்ட் இல்லையா, எல்லார் மனசுலையும் நிறைய இருக்குது மேம். அது இன்னும் இருக்குது. பிகாஸ் அது வந்து யாரோ அவங்கள வந்து அப்படி சொல்லிடுறாங்க. அது ஒரு காம்ப்ளெக்ஸ் வரும். சில டைம் ஹஸ்பண்டே வந்து ஒய்ஃபை வந்து நீ என்ன இவ்வளோ கருப்பாக இருக்க, நீ வந்து அழகாக இல்லை, உனக்கு மேக்கப் பண்ணிக்க தெரியல. இப்போ லாஸ்ட் வீக் கூட ஒரு பொண்ணு ஹஸ்பண்டோடு கூட உள்ளே வந்தா, அவரும் நிற்கணும் பார்க்கணுன்றாருன்னு. என்ன சார் அப்படின்னா, இல்லை அவள் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கூட்டிகிட்டு போனால் ரொம்ப டல்லாக இருக்கா இவ மட்டும், அவளுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள், அவளுக்கு மேக்கப் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேண்டா விருப்பா மேக்கப்பை கற்றுன்னு போட்ட அப்புறம் ஷீ லைக் இட். பட் தென் இட்ஸ் நாட் ஹர். அவளுக்கு வந்து ரொம்ப லைட்டாக மைல்டாக இருக்க பிடிச்சிருக்கு. ஆனால் அவள் ஹஸ்பண்டுக்கு வந்து அவள் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா வெளியில் போய் நான் காட்டும்போது இவ தான் என்னோட ஒய்ஃப்னு சொல்கிறதுக்கு பெருமையாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறாரு. இல்லை இப்போ ஹஸ்பண்ட்ஸ் அப்படி சொல்கிறாங்க இல்லையா. தெர் இஸ் ஒன் கப்பிள் அந்த மாதிரி வந்தவங்களில் எப்படின்னாக்கா இதே மாதிரி தான் அவங்க அப்படி பேசிகிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன் இவங்க டார்க்காக இருக்காங்கன்னு இவங்களுக்கு வந்து இத்தனை வாங்கி கொடுக்குறீங்க. அவங்களோட ஃபீலிங் வந்து அவங்க நீங்கள் வாசலில் இருக்கும்போது என்கிட்ட சொன்னாங்க, இவருக்கு வந்து தலை வந்து ரொம்ப யங் ஏஜ்லேயே கிரே ஆகிடுது, நான் என்ன செய்யட்டும் மேடம், இவர் வந்து கெமிக்கலுக்கு போயிடுவாரேன்னு நான் அதை பொறுத்துட்டு இருக்கேன்னு. ஸோ அதனால வந்து சம்டைம்ஸ் ஹஸ்பண்ட்ஸ் அவங்கள பற்றி நினைக்கிறதுல ஒய்ஃப்க்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை அது வந்து தட்ஸ் ரியலி அது பாராட்ட வேண்டிய விஷயம் வச்சுக்கோங்க. ஏன்னா அது அவங்க எடுத்துக்கிறாங்க இல்லையா. ஹஸ்பண்ட் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லாருமே வந்து சேஃபாக வந்து ஹெர்பல் ஓரியன்டாக ஏதாவது செஞ்சால் டெஃபினட்டாக அதில் வந்து பிரச்சனைகள் இருக்காது, இம்பாக்ட் இருக்காது, அட்வர்ஸ் எஃபெக்ட் இருக்காது. இயற்கையோட சேர்ந்து நம்ம வாழறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது யுவர் லைஃப் வில் பி வெரி ஹாப்பி, யூ வில் பி ஹாப்பி அண்ட் யூ வில் மேக் அதர்ஸ் ஹாப்பி அப்படிங்கிறது தான் இந்த ஒரு ஷோவோட. ஆமாம், எதுவாக இருந்தாலும் லைக் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணும்போது வி ஆர் இன் டியூன் வித் நேச்சர்னு ஃபீல் பண்ணுறோம். நம்ம ஜஸ்ட் ஒரு டொமேட்டோவில் சுகரை டிப் பண்ணி ஒரு பொண்ணு கழுத்தில் போட்டேன் நேற்று. அப்புறம் தொடச்ச உடனே அப்படியே பிக்மெண்ட் கையோடு வந்தது. அதை பார்க்குறதுக்கு அவளுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஐயோ மேம் இப்படியா, எனக்கு தெரியவே தெரியாது இந்த தக்காளிக்கு இவ்வளோ ஒரு இது இருக்கா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஸ்மால் திங்ஸ் நம்மளை ரொம்ப சந்தோஷப்பட்டோம். உங்களுக்கு அதுவும் நீங்கள் போட்டு அந்த ரிசல்ட்டை பார்க்குறதுங்கிறது அதுதான் டெய்லி நான் காலையில் எழுந்தோடனே அதை தான் ஐ லுக் ஃபார்வர்ட் டு. இன்னைக்கு யாரை பார்க்க போகிறோம், யாரை சரிப்படுத்த போகிறோம், அந்த ஒரு சந்தோஷம் தான் ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு சந்தோஷம் கொடுக்குற அழகு தாங்க இயற்கையான அழகு. கண்டிப்பாக. வாட் we feel happy, we feel for others and we work for others, and when they find there is a good effect, when they say that there is a good effect out of ஒரு ஹெர்பலா யூஸ் பண்ணி அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு கிடைக்கிற சந்தோஷங்க தான் ஒரு நிரந்தரமான சந்தோஷம். இன்ஸ்டன்ட் பியூட்டிலேயே வந்து எப்படி வந்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அது இன்ஸ்டண்ட்டாக கொஞ்ச நாளில் 2-3 நாளில் ரிசல்ட் கொடுக்கலாம். பட் அதில் வந்து கெமிக்கல்ஸ் குறைச்சலாகவும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் அவ்வளோவா இல்லாமையும்
அந்த மாதிரி ஒரு பியூட்டியை தேடி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாம இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்ல. நீங்க சொல்ற மாதிரி குறைச்சலா இருக்கிற மாதிரி பட் we have natural preservatives இருக்கு. நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் அதுக்கு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ல வந்து பெஸ்ட் வெட்டிவேர்ங்க. வெட்டிவேர் எல்லா ஆயில்லையும் வந்து வெட்டிவேரை போட்டா இட் இஸ் a natural preservative. வேற எதுவுமே வேண்டாம். இப்போ எங்கள்கிட்ட வாங்குறவங்களுக்கு இப்போ 2 வருஷத்துக்கு வாங்குவாங்க சில ஆயில்லாம். இது வந்து அந்த ஸ்மெல்லாம் வராதா, ஃபங்கஸ் வராதா அதெல்லாம் கேட்பாங்க. நாங்கள் வந்து நீங்கள் எப்படி ப்ரிசர்வேட்டிவ் போடாத பண்ணுறீங்க அப்படின்னு. இதில் எல்லா ப்ராடக்ட்லேயுமே ஒன் ஆஃப் த இன்க்ரீடியன்ட் வில் பி எ ப்ரிசர்வேட்டிவ். ஒவ்வொன்றும் வந்து ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி வந்து அந்த ப்ரிசர்வேட்டிவை வச்சே ஒவ்வொரு ப்ராடக்டையும் செய்யும்போது ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீ அப்படின்னு ஆகிடும். வெரி நைஸ். அதான் ஒரு கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத இயற்கையை சார்ந்து இருந்து இயற்கை அது நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக அந்த மாதிரி ஒரு இயற்கையாக ஒரு தக்காளியை வச்சு செய்கிறேன் அதெல்லாம் செய்யும். அண்ட் அதை பார்க்கறது விஷுவலாக நீங்கள் பார்க்கும்போது உங்களை மாதிரி ஹெர்பல்லாம் செய்யறதுக்கு தான் ரொம்ப விருப்பம். நானும் அதே தான். அதாவது உங்களுக்கு வந்து இப்போ எனக்காவது நான் செய்யறது பிடிக்கிறது, உங்களுக்கு இன்னொருத்தருக்கு செஞ்சு பார்க்குறீங்களே அது ரொம்ப அது வந்து பெரிய விஷயம் இல்லையா? ஒரு ப்ராடக்ட் புதுசாக வருதுன்னா நான் அப்படியே எக்ஸைட் ஆகிடுவேன் ஃபுல்லாக. என்ன இதில் என்ன இருக்குது, என்ன இருக்குது, இதில் போட்டால் என்ன டிஃப்ரென்ஸ் வரும் அப்படின்னு. ஸோ அதனால ப்ராடக்டில் ஒவ்வொன்றுமே வந்து இதை பார்த்து செய்யும்பொழுது அந்த ரிசல்ட்டையும் நம்ம கொடுக்கும் பொழுது அதில் வந்து அவங்க ஹாப்பி ஆகும்பொழுது கிடைக்கிற இதுதான் வந்து ஆஸ் எ மேனுஃபேக்சரர் ஐ ஃபீல் எந்த ஒரு ப்ராடக்ட் செய்யும் பொழுதும் அது கொடுக்குற எஃபெக்ட் தான். இப்போ ஒரு ஹெர்பல் டீன் பண்ணோம், அது வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்ததுன்னு ஒருத்தர் வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்னு டெஸ்ட் எடுத்து ரிசல்ட் அமைச்சிருந்தார். அது ஒரு பெரிய விஷயமா தோணுது. என்ன மாதிரி டெஸ்ட், என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருந்தது மேம்? அது வந்து குறையிறது, அதாவது இன்சுலின் டிபெண்டன்சி அப்படின்னு வரவங்களுக்கு அது கொடுத்தேன்னா தே கேன் கம் அவுட் ஃப்ரம் இன்சுலின் வெளியில வரது பெரிய விஷயம். ஆமா, அதில் வெளியில வந்தாலே அவங்களுக்கு வந்து that is a very major relief. they are very happy. அந்த மாதிரி வந்து இன்சுலின்ல சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளால செய்ய முடியும் பொழுது அது ஒரு எஃபெக்டிவாகவும் இருக்கும் பொழுது ஹெல்த் அண்ட் பியூட்டி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரியுது இதுல இருந்தெல்லாம். ஃபர்ஸ்ட் ஹெல்த் அண்ட் தென் ஒன்லி பியூட்டி. டெஃபினெட்லி அழகு அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை சார்ந்து தான். நீங்க என்னதான் நம்ம அப்ளை பண்றது நீங்க போட்டாலும் அவங்க ஹெல்த்தியா இல்லைன்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் உண்மை. ஸோ டேக் கேர் ஆஃப் த ஹெல்த். அழகும் ஆரோக்கியமும் சேர்ந்து எல்லாரும் இயற்கையும் சார்ந்து இன்ஸ்டன்ட்டாகவும் பியூட்டியை கொடுக்க முடியுங்கிறது தான் இந்த ஷோவோட. Thank you so much. Thank you. It was so nice pleasure meeting you. Yeah, really. This is an opportunity I feel after so many years. Really. சரி, நாம இந்த மாதிரி இன்னும் அடிக்கடி மீட் பண்ணனும். கண்டிப்பா மீட் பண்ணி வியூவர்ஸ்க்கு வந்து நிறைய விஷயங்களை சொல்லுவோம். So that they will all change themselves if they have gone on a wrong path. Okay. Thank you so much. Bye. Thank you. Thanks a lot.